ஒரு மனிதனை வெறுத்துட்டு இயற்கையோட வாழணுங்கிற ஆசை எவ்வளவு பெரிய தவ வாழ்க்கை தெரியுங்களா? மூங்கில் காடுகளே அப்படின்னு தொடங்குற இந்த பாடல் காட்டுக்குள்ள என்ன தொலைக்க வைக்கிற அளவுக்கு இந்த பாடல் இன்னைக்கு வரைக்கும் நிலைத்திருக்கிறது. மூங்கில் காடுகளே வந்து முனகும் பாடல்களே. மனிதனா இருந்து சலித்து போய் ஒரு இயற்கையோட வாழ்க்கையில தொலைணும்னு ஆசைப்படுற ஒரு கதாநாயகனுடைய வரிகளா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. தான் பூ சேத்துல மலர்ந்தாலும் அந்த வாசம் பூக்கு தாங்க சொந்தம். தண்ணீரில் மலரும் சிவப்பு தாமரையில் சேறு மணப்பதில்லை, பூவின் ஜீவன் மணக்கிறது. இந்த மாதிரி மனிதர்களோட தான் நான் இருக்கேன், ஆனா எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, இந்த காடுகள் அப்படிங்கிற வாசத்துல நான் வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறது குறிப்பா இந்த பாட்டுல சொல்லப்பட்டிருக்கு. மரமாய் நானும் மாறேனோ, என் மனித பிறவியில் உயேனோ. மழைத்துளிக்கு எப்படி மரணமும் ஜனனமும் கிடையாதோ அது போல நானும் ஜனனம் மரணம் அழியா வண்ணம் மீண்டும் மழைத்துளி ஆவேணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் எழுதியிருக்காரு கவிப்பேரரசு வைரமுத்து. இயற்கையை நேசிக்கிற உங்களுக்கோ உங்க நண்பர்களுக்கோ இந்த காணொலியை அனுப்பிவிட்டுருங்க. அடுத்த ஒரு பாடல்ல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.